வணக்கம் மாணவர்களே, அனைவரும் நலமா? இன்று நாம் கணித பாடத்தில் 1 முதல் 18 வரையிலான கூட்டல் கணக்கினை செய்ய உள்ளோம். மாணவர்களே, இது கூட்டல் கணக்கில் பாகம் 4 ஆகும். சென்ற வாரத்தைப் போலவே இந்த வாரமும் நாம் ஆங்க்ரி பேர்ட்ஸ் என்ற விளையாட்டின் வழி கூட்டல் கணக்கை செய்ய உள்ளோம். மாணவர்களே, அதற்கு முன்பதாக கூட்டல் என்றால் என்ன என்பதனை பார்ப்போம். கூட்டல் என்பது 2 அல்லது அதற்கும் மேற்பட்ட எண்களை ஒன்றாக்கி அதன் மொத்தத்தை பெறுகின்ற ஒரு கணித செயல் ஆகும். மாணவ செல்வங்களே, இதுதான் கூட்டல் குறி. கூட்டல் குறி பார்ப்பதற்கு ஆங்கில மொழியின் எழுத்தான தி என்ற எழுத்து போல இருக்கும். கூட்டல் என்பது ஒன்றுடன் ஒன்று சேர்க்கும் கணித செயல் ஆகும். சரி மாணவர்களே, ஆங்க்ரி பேர்ட்ஸ் விளையாட்டு விளையாட அனைவரும் தயாராகுங்கள். உங்களுக்கான கணக்கு 7 கூட்டல் 2. மாணவர்களே, 7 என்ற எண்ணை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 2 என்ற எண்ணை உங்கள் கை விரல்களில் எடுங்கள். உங்களுக்கு கிடைத்தது 8 அல்லது 9? உங்களுக்கு 9 கிடைத்ததா? சரி, பறவையை பறக்க சொல்வோம். பறவைக்கும் 9 தான் கிடைத்தது. 7 கூட்டல் 2 விடை 9. சரியான விடை மாணவர்களே, வாழ்த்துக்கள். 3 கூட்டல் 6. மாணவர்களே, 3 என்ற எண்ணை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 6 என்ற எண்ணை உங்கள் கை விரல்களில் எடுங்கள். இப்பொழுது கூட்டி பாருங்கள். உங்களுக்கு கிடைத்த விடை 9 அல்லது 5? உங்களுக்கு 9 கிடைத்ததா? பறவையே 9ஐ நோக்கி பறந்து செல்லும். ஆம், 3 கூட்டல் 6 விடை 9. சரியான விடை மாணவர்களே, மிகவும் சிறப்பாக விடை சொன்னீர்கள். 3 கூட்டல் 7. மாணவர்களே, 3ஐ உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 7ஐ உங்கள் கை விரல்களில் எடுங்கள். இப்பொழுது அதனை சேர்த்து கூட்டுங்கள். உங்களின் விடை 11 அல்லது 10? உங்கள் விடை 10. கருப்பு பறவையே 10ஐ நோக்கி பறக்கும். 3 கூட்டல் 7 விடை 10. இந்த விடை சரியான விடையா? வாழ்த்துக்கள் மாணவர்களே, இந்த விடையும் சரியான விடைதான். 6 கூட்டல் 5. 6ஐ மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 5ஐ உங்கள் கை விரல்களில் எடுங்கள். இப்பொழுது சேர்ந்து கூட்டி பாருங்கள். உங்களுக்கு கிடைத்த விடை 11 அல்லது 12? உங்களுக்கு 11 கிடைத்ததா? மஞ்சள் பறவையே 11ஐ நோக்கி பறக்கு. 6 கூட்டல் 5 விடை 11. வாழ்த்துக்கள் மாணவர்களே, மீண்டும் சரியான விடையை தான் சொன்னீர்கள். 4 கூட்டல் 6. 4ஐ உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 6 என்ற எண்ணை உங்கள் கை விரல்களில் எடுங்கள். இப்பொழுது அவற்றை சேர்த்து கூட்டுங்கள். உங்களுக்கு கிடைத்த விடை 9 அல்லது 10? உங்களுக்கு 10 கிடைத்ததா? சிவப்பு பறவையே 10ஐ நோக்கி பறந்து செல். சரியான விடை 4 கூட்டல் 6 விடை 10. வாழ்த்துக்கள் மாணவர்களே, மீண்டும் மீண்டும் சரியான விடையே சொன்னீர்கள். 5 கூட்டல் 7. 5ஐ மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 7ஐ உங்கள் கை விரல்களில் எடுங்கள்.
உங்களுக்கு கிடைத்த விடை 12 அல்லது 9? 12 உங்களுக்கு கிடைத்ததா? சரி. மஞ்சள் பறவையே 12 நோக்கி பறந்து செல். மாணவர்களே, 5 கூட்டல் 7 விடை 12. வாழ்த்துக்கள் மாணவர்களே. 3 கூட்டல் 8. 3ஐ மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 8ஐ உங்கள் கை விரல்களில் எடுங்கள். இப்பொழுது சேர்ந்து கூட்டுங்கள். உங்களுக்கு கிடைத்த விடை 10 அல்லது 11? உங்களுக்கு 11 கிடைத்ததா? சரி, கருப்பு பறவையே 11ஐ நோக்கி பறந்து செல். 3 கூட்டல் 8 விடை 11. இது சரியான விடை. வாழ்த்துக்கள் மாணவர்களே, கணித மேதைதான் நீங்கள். தொடர்ந்து 8 கூட்டல் 4. 8 என்ற எண்ணை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 4 என்ற எண்ணை உங்கள் கை விரல்களில் எடுங்கள். அதனை சேர்த்து கூட்டுங்கள். உங்களுக்கு கிடைத்த விடை சுழியமா அல்லது 12? 12? சிவப்பு பறவையை 12ஐ நோக்கி பறந்து செல். மாணவர்களே, 8 கூட்டல் 4 விடை 12. சரியான விடையை தான் நீங்கள் சொன்னீர்கள். வாழ்த்துக்கள். 3 கூட்டல் 6. 3ஐ மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 6 என்ற எண்ணை உங்கள் கை விரல்களில் எடுங்கள். இப்பொழுது அதனை சேர்த்து எண்ணுங்கள். உங்களுக்கு கிடைத்த விடை 9 அல்லது 10? உங்களுக்கு 9 கிடைத்ததா? மஞ்சள் பறவையே பறந்து செல். மஞ்சள் பறவை பறந்து விட்டது. 3 கூட்டல் 6 விடை 9. சரியான விடை மாணவர்களே, நீங்கள் உண்மையில் கணித மேதைதான். 5 கூட்டல் 8. 5 என்ற எண்ணை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 8 என்ற எண்ணை உங்கள் கை விரல்களில் எடுங்கள். உங்களுக்கு கிடைத்த விடை 11 அல்லது 13? உங்களுக்கு 13 கிடைத்ததா? சரியான விடை மாணவர்களே. 5 கூட்டல் 8 விடை 13. வாழ்த்துக்கள் மாணவர்களே. எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் சரியான விடையே சொன்னீர்கள். மீண்டும் உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கின்றேன். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.